Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல சளி இருமலுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோல்டன் பால் தான் பார்க்க போறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ்ல 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்திக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா காய்ச்சி நல்லா சூடா இருக்கக்கூடிய பால் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த விதமான நீங்கள் சர்க்கரையும் சேர்த்த வேண்டாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் கொஞ்சமாக பனை வெல்லம் இல்லைனா கரும்பு சர்க்கரை அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இது கூட நீங்கள் சுக்கு இருந்தால் கூட சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. ஓகே, நம்மளுக்கு கோல்டன் பால் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நைட்டு தான் கண்டிப்பாக குடிக்கணும். 2லிருந்து 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு சளியெல்லாம் சீக்கிரம் பழுத்துரும். இதை நீங்கள் காலையில் குடிச்சிங்கன்னா அந்தளவுக்கு பலன் இருக்காது. ஸோ நைட்டு இதை எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு படுக்க போகும்போது இதை குடிச்சிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி நீங்களும் குடிச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், தேங்க்யூ.